இங்கே பாரு அதி, என்னோட மேனேஜர் வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. வீட்டில் நீ நானும் தான் இருக்கோம், ஓகேவா? வரவங்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், என்னை வந்து அழகாக சித்தப்பான்னு கூப்பிடணும், சரியா? குட் பை. A few minutes later. கோகுல், அட பாவி, டேய் விஷம் விஷம். சார் சாரி சார், உள்ள வாங்க சார். இல்லப்பா நீ ஆஃபீஸ்க்கு வந்துரு. சார் சார் தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, எங்க பேரா பேரா